என் அன்பான சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம இயற்கை நல மருத்துவம் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீண்ட நாட்களாக தொந்தரவு கொடுத்து வரும் நெஞ்சு சளி, வறட்டு இருமல், மூக்கடைப்பு பிரச்சனைகள் அனைத்தையும் 3 நாட்களில் சரி செய்ய இதை குடித்தால் போதும் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இயற்கை நல மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செஞ்சுக்கோங்க. அதில் ஆல்னு செட்டிங்ஸ் இருக்கும், அது கொடுத்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு வீடியோ வந்து சேரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நீண்ட நாட்களாக ஒருவருக்கு சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதுவே பிற்காலத்தில் சைனஸ், ஆஸ்துமா போன்ற பல பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாகி விடுகிறது. முடிந்தவரை நெஞ்சு சளி பிடிக்காமல் பார்த்து கொள்வதுதான் நல்லது. எவ்வளவுதான் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டும் சரியாகாத சளி கூட சில கை வைத்தியங்களால் குணமாகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு கை வைத்தியத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய சில பொருட்களை எடுத்து ஒரு கஷாயத்தை தயார் செய்ய போகிறோம். இந்த கஷாயத்தை 3 நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் நல்ல வித்தியாசம் தெரியும். கஷாயம் செய்ய தேவையான பொருட்கள் என்ன என்பதை பற்றி நம்ம பார்க்கலாமா? கற்பூரவள்ளி இலை 2, கரிஞ்சீரகம் 1/4 ஸ்பூன், அரிசி திப்பிலி 2, மிளகு 5. இந்த பொருட்களை 100 மில்லிலிட்டர் அளவு தண்ணீர் சரியாக இருக்கும். கற்பூரவள்ளி இலைகளை உங்கள் கையில் சிறு துண்டுகளாக கிழித்து வைத்துக் கொள்ளுங்கள். அரிசி திப்பிலி, மிளகு இந்த 2 பொருட்களை ஒரு சிறிய உரலில் போட்டு 1 2 தூள் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுப்பில் பாத்திரத்தை வைத்து தேவையான அளவு தண்ணீரை ஊற்றி கிழித்த கற்பூரவள்ளி இலைகளை இடித்து வைத்திருக்கும் அரிசி திப்பிலி மிளகுகளை சேர்க்கவும். இதோடு கரிஞ்சீரகத்தை சேர்த்து மிதமான தீயில் இந்த தண்ணீரை கொதிக்க விட வேண்டும். இந்த தண்ணீர் சுண்டும் அளவிற்கு கொதிக்க வைக்க வேண்டும் என்ற அவசியம் கூட கிடையாது. மிதமான தீயில் 5 நிமிடங்கள் இந்த பொருட்கள் தண்ணீர் கொதித்தாலே போதும். அதன் பின்பு ஒரு வடிகாட்டியின் மூலம் வடிகட்டி அந்த தண்ணீரை காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் குடித்துவிட்டு இனிப்பு சுவைக்கான தேன், நாட்டு சர்க்கரை எல்லாம் கலந்து குடிக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இதை கட்டாயம் குடிக்கக்கூடாது. மாதவிடாய் நாட்களில் இருக்கும் பெண்களும் இதை குடிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு சளியுடன் சேர்ந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அதே கஷாயத்தில் 5 வேப்ப இலைகளை போட்டு கொதிக்க வைத்து அந்த தண்ணீரை சங்கடையில் கொடுக்கலாம். 3 வயதுக்கு மேலுள்ள குழந்தைகளுக்கு இந்த கஷாயத்தை கொடுக்கும் பட்சத்தில் சளி தொந்தரவிலிருந்து நிரந்தர தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து 3 நாட்கள் கொடுக்க வேண்டும். பெரியவர்களாக இருந்தால் 100 மில்லிலிட்டர் தண்ணீரை கொதிக்க வைத்து அப்படியே குடிக்கலாம். 10 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சங்கடையில் 3 சங்கடைகள் வரை கொடுக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உடல் ஆரோக்கியத்திற்கு உதவியாக இருக்கும். நுரையீரலில் சளி இருந்தால் அது நிச்சயமாக வெளியேறிவிடும். உங்களுக்கு இந்த குறிப்பு பிடித்திருந்தால் நீங்களும் உங்கள் வீட்டில் முயற்சி செய்து பார்க்கலாம். இதேபோல் பயனுள்ள தகவல்கள் தினமும் காலை 10 மணிக்கு உங்களை வந்து சேர இயற்கை நல மருத்துவம் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் செஞ்ச மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்புள்ள சுரேந்தர்.